ஸோ ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன சேலஞ்ச் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் பார்ட் 2 சேலஞ்ச் தான் பார்க்க போறோம். வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். மக்களே, சிட்லி பொடின்னு சொன்னாங்க. சிட்லி பொடி கிடையாது. அதனால இந்த சிட்லி பொடி இதுதான் மோதி இன்னைக்கு நம்ம ஸ்னீசிங் பார்ட் பண்ண போறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அக்கா நீங்க மட்டும் பண்ணுங்க அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும் தான் இப்ப நான் மட்டும் வந்திருக்கேன். என் பிரதர் இன்னைக்கு வரல இந்த சேலஞ்சுக்கு.